ஒலிம்பிக் அப்டேட் தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வெல்கம் டு ஒன் அண்ட் ஒன்லி. அதாவது ரவிக்குமார் 57 kgs ரெஸ்லிங்கில் அவர் பார்த்தீங்கன்னா விளாண்டார். சரி, ஒரு 6 minute பீரியடு. ஒரு ஃபஸ்ட் பீரியட் முடிகிறப்ப பார்த்தோம்னா ஒரு 2-1 அப்படிங்கிற ரீடில் இருக்கார். சரி, இவர் வந்து ஃபைனலுக்கு போயிடுவார், நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு சில்வரோ ஒரு கோல்டு மெடலோ கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிஷன் பிளேயர் பயங்கரமாக விளையாண்டி இவரை ஜஸ்ட் ஒரு டபுள் அந்த இதெல்லாம் பண்ணி என்னென்னோ பண்ணார். எனக்கு சொல்ல தெரியல, டெக்னிக்கலாக நான் ப்ரிப்பேர் பண்ணல, எனக்கு வேலைக்கு வேறு போகணும். நான் அவசரமாக தான் இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன், ஃப்ராங்காக சொல்கிறேன். சம் மூவ்ஸை கீழே போட்டு அப்படி உருட்டினார், அப்புறம் சுற்றினார், காலை பிடிச்சி அப்படி அந்த இது பண்ணார். எல்லாம் பண்ணி ஒரு 9-2 அப்படிங்கிற லீடில் போயிட்டார். அப்புறம் டைம் பார்த்தீங்கன்னா இன்னும் 1 minute 40 seconds தான் இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா இவர் கொடுத்தாரு பாருங்கள் கம்பேக்கு, சான்ஸே இல்லை. அந்த படத்தில் வர்ற மாதிரி ஃபஸ்ட்டு ஹீரோ அடி வாங்குவார், அதுக்கப்புறம் தான் இவர் அடிப்பார். அந்த மாதிரி ஒரு மாசாக இருந்துச்சு, ஒரு கூஸ் பம்பிங், ஒரு அட்ரலின் பம்பிங் மூமெண்ட்டாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவேன். இந்த கடைசி அந்த 1 நிமிஷம் 40 செகண்டை பார்த்துட்டு நீங்கள் படம் கூட எடுத்துடலாம். சோஷியல் மீடியாஸில் கூட அக்ஷய் குமார் வந்து இந்த படத்தோட ரைட்ஸ் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு மீம்ஸ் கூட போயிட்டு இருந்துச்சுங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு தடவை ஃபஸ்ட்டு அப்படியே தூக்கிட்டு வெளியே போயிட்டார் அந்த ரிங்கை விட்டு. அங்கேருந்து பாயிண்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. சடன் 5க்கு போனார், 7க்கு போனார். சரி, இன்னும் 30 செகண்ட் இருக்குது, சரி எப்படியும் ஈக்குவல் பண்ணிடுவோம் அப்படிங்கும்போது ஆப்போசிஷன் பேர் வந்து தலையெல்லாம் கட்டெல்லாம் போட்டு அடி வாங்கிட்டு சரி நம்மளால் என்ன முடியாது பண்ண விட்டுருங்கடா சாமி அப்படின்னு சொல்லி அவர் போயிட்டார். ஸோ ஃபால் அப்படிங்கிற ஒரு மெத்தடில் ரவிக்குமார் ஃபைனலுக்கு போயிருக்காரு. கிரேட் மூமெண்ட் இல்லைங்களா? நம்மளுக்கு இப்போ கண்டிப்பாக ஒரு சில்வரோ கோல்டோ கிடைக்கும். வழக்கம் போல் நம்ம சில்வருக்கு செட்டில் ஆக மாட்டோம், கோல்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். கிடைக்குமா? வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா I'll meet you in some other video. Till then, it's Hamid signing off. Cheers. Bye. Ciao.